இது சிவாவின் சொல்ல மறந்த கதை. ஒரு மனுஷனை மரம்னு வச்சுக்கிட்டோன்னா அதில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான இலைகள் அவனோட ஆசைகள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஆசைகள். ஒரு பெரியவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டோன்னா, என்னப்பா அவங்க ஆசை அப்படின்னா, பா ஓடி உழைச்சாச்சு, கடைசி காலத்தில் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுவே கொஞ்சம் ஒரு ஃபேமிலி மேன், ஒரு 2 குழந்தைகள் இருக்கிற குடும்பஸ்திட்ட போய் கேட்டிங்கன்னா, நிறைய சம்பாதிக்கணும், தன்னோட குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கணும்னு. அதுவே கொஞ்சம் தள்ளி ஒரு காலேஜ் பையன்கிட்ட கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல பைக் வேணும், ஒரு நல்ல ஃபோன் வேணும்னு கேட்பாங்க. குட்டீஸ்லாம் கேட்டிங்கன்னா, எனக்கு சாக்லேட் வேணும், ஐஸ்கிரீம் வேணும், எனக்கு பார்க்கெலாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் லேடிஸ்லாம் கேட்டோன்னா, எப்பா எனக்கு இந்த வீட்டு வேலையிலேருந்து ஒரு நாள் ரெஸ்ட்டு கொடுங்க சாமி அப்படின்பாங்க. இப்படி ஆசைகள் இல்லாத மனுஷங்களே இருக்க முடியாது. ஒவ்வொரு ஆசையும் ஒவ்வொரு விதமாக பின்னி பிணைஞ்சு நம்ம மனசில் ஆழமாக புதஞ்சு கிடக்கு. ஆனால் நான் சொன்ன இத்தனை கேட்டகரியிலும் ஒரு பொதுவான ஒரு ஆசை இருக்குது. அதுதான் என்னோடய ஆசை. நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது டிவி பார்த்துட்ருப்போம், சாப்பாடு சாப்பிட்டுட்ருப்போம், விளையாண்டுட்ருப்போம். ஆனால் அந்த வானத்தில் பேம்ட்டு தூரமாக ஒரு ஏரோப்ளேன் பறக்கிறனோ சத்தமோ, இல்லை ஒரு ஜெட்டு பறக்கிற சத்தமோ கேட்டால் அப்படியே ஓடி போய் நின்று பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ்குள்ளெல்லாம் சண்டைலாம் வரும். ஏய் அது ஜெட்டுடா, இல்லை அது ஏரோப்ளான், இல்லை அது ராக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே அதுக்கான ஒரு ஆரோக்கியமான ஒரு சண்டை இருக்கும். அதை நினைக்கும் போது இன்னும் கூட புல்லரிக்குது. ஏன்னா அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். அந்த பிளெயின்னு எங்கேயோ ஒரு இடத்துல தூரமாக பறந்து போனால் அது நம்ம கண்ணை விட்டு மறையிற வரைக்கும் நான் அதை பார்த்துட்ருக்கேன். இந்த சூப்பர்மேன் படத்தில் வர மாதிரி அப்படியே பறக்கணுன்னு ஆசையாக இருக்கும். அப்படியே மேலே வானத்தை நோக்கி பறந்து அப்படியே அந்த உயரத்தில் அப்படியே கீழே பூமியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். ஏன் பறக்கணுன்னு யாருக்கு தான் ஆசை இருக்காது? அப்படி ஒரு நாள் நான் எங்கள் அப்பாட்ட கேட்டேன், எப்பா நானும் பறக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா சொன்னார், நீ வளர்ந்து பெரியவனானதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னாரு. இன்றைக்கி நான் வளர்ந்து வேலைக்கு போய் பெரிய பையனாயிட்டேன். ஆனால் இன்னும் பறந்த பாடு இல்லை. இன்றைக்கும் ஏதோ ஒரு ஏர்போர்ட் பக்கம் போனால் அந்த ஃப்ளைட்டு தூரமாக கூட நம்ம கண்ணுக்கு தெரியாதா, அதில் நம்ம பறந்துட மாட்டோமா அப்படின்ற ஏக்கம் மனசுக்குள்ளே நிறைஞ்சிருக்கு. என்னப்பா ஃப்ளைட்டில் போய் இவ்வளோ பெருசாக பேசிக்கிட்டு இருக்க? என்ன மாதிரி சாமானியங்களுக்கு ஃப்ளைட்டில் பறக்கிறதுன்றது சாதாரண விஷயங்களே. நான் மட்டும் இல்லை, இன்னும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் தூரமாக ஏதோ ஒரு இடத்துல நின்று ஏரோப்ளேனில் ரசிக்கிறவங்களாக தான் இருக்காங்க. அதில் பறக்கணுன்னு ஆசையோட நிராசையோடு தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு கவிதையாக சொல்கிறேன், எட்டா கனியை போல் எட்டாத உயரத்தில் பறக்கும் முனில் பறக்க ஏங்கும் சாமானியன். நீங்கள் சொல்கிற அதே கேட்டகரியில் தான் இன்னும் நானும் இருக்கேன். திருச்சி சுரேஷ், உங்களுடைய ஏக்கம் நல்லாவே புரியுது. இதேமாரி ஆசைகளை சம்மந்துக்கிட்டு உள்ள ஆசைகளை அடக்கிக்கிட்டு வாழ்கிற அனைவருக்கும் இது ஒரு விஷயம், பெரிய விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். இதேபோல் உங்களுடைய உணர்வுகளை ஷேர் பண்ணுறதுக்கு சிவாவின் சொல்ல மறந்த கதை வாங்க கேளுங்க. Until bye from Siva.